ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ அவுட்டோரை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பேன். ஒரு குட்டி ரைடு தான் கிளம்பிகிட்டு இருக்கோம். ஹைவேஸ் மிட்டில் வந்து இருக்கோம். எங்கே போகிறேன் என்னன்றதெல்லாம் அப்படியே நான் போகிற வழியில் வந்து சொல்கிறேன் நண்பா. சும்மா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பஸ் மாதிரி கிளம்ப போகிறோம். ஐயோ என்னடா ஃபுல்லாக பஸ் நிற்கிது. இங்கே வந்து இன்னொருத்தர் வந்து வந்திருக்காரு, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. ஸோ அவன் வந்து இங்கிட்ட நிற்கிறேன்னு சொன்னான். அதனால் உள்ளே வரேன். எங்கடா அங்கே ஃபைனலி வந்து ரைடு வந்து கிளம்பியாச்சு. ஸோ பெட்ரோல்லாம் ஃபுல் டேங்க் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஃபுல் டேங்க்குன்னு சொன்னால் அவன் கீழே மேலே பார்க்குறான். பெட்ரோல் ரேட் வந்து 103 ரூபா. இங்கே எங்கள் ஊரில் பரமக்குடியில் வந்து 103 ரூபா, 102 ரூபா 98 பைசா. ஃபுல் டேங்க் ஆல்மோஸ்ட் வந்து 1000 ருபீஸ் கிட்ட வந்து வந்துடுச்சு. ஸோ மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து ரைடு வந்து வெளியே ரோட்ஸுக்கு வந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட மறுபடியும் 3 மாதம் ஆச்சு. ஆக்சுவலாக லாஸ்ட் ரைடு அப்போயும் 3 மாதம் தான் நம்ம சொன்னோம். 3 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் தேனி கிளம்புறோன்ட்டு சொன்னேன். இப்போ வந்து மறுபடியும் 3 மாதத்துக்கு அப்புறம் கரெக்டாக நம்ம மார்ச்சில் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஜூலை 10ன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி டேட்டு. ஜூலை 10ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இப்போ ஒரு பைக் வந்து நான் கிராஷ் பண்ணலை. ஸோ அவங்களும் நம்ம கூட வந்து ரைடுக்கு வராங்க. டோட்டலி வந்து 3 பைக்கு 5 பேர் வந்து போகிறோம். என் கூட வந்து ஒரு பில்லியனும் வந்து இருக்கான், என்னுடைய ஸ்கூல்மேட்டாக சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ எல்லாருமே ஓரளவு வந்து க்ளோஸாக இருக்க பசங்க தான் வந்து வர்றாங்க. ஸோ ரொம்பவே மன கஷ்டம்னு சொல்கிறதா என்னென்று சொல்கிறதுன்னு தெரில. ஏதோ ஒரு இதிலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு ரைடு வந்து கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ பார்ப்போம். இது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ரைடு மாதிரி தான் போகிறேன். போயிட்டு நம்ம ரிலாக்ஸாக வந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் வந்து ஸ்டே பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும். தென் வந்து எல்லா இடத்துலையும் கூட்டமும் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ தேர்ட் வேவ் வர்றதுக்குள்ளே அட்லீஸ்ட் எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம் தான் இந்த ரைடே வந்து கிளம்புறேன். ஸோ மதுரையில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ லொக்கேஷன் வந்து ஃபிக்ஸ்டு, கொடைக்கானல் தான் போக போகிறோம். கொடைக்கானலில் வேறு மழை இருக்குன்ற மாதிரி போட்டிருக்கு. வெதர் ரிப்போர்ட்டில் பார்த்தா 75% போட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக மழை வரப்போகிறது உறுதி. ஸோ நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் மழை வந்தால் நல்லாயிருக்கும். நடுவில் சிக்காமல் போயிட்டு அதுக்கப்புறம் மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாகவே வந்து ஓகே தான். நம்ம அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி தான் போகிறோம். ஸோ போனதுக்கப்புறம் மழை வரணுன்ட்டு மட்டும் வேண்டிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம். ஆனால் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் ஒரே ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்புனேன். அதுவுமே 6 மணிக்கு குடித்தேன். அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் அசம்பிள் ஆகி வர்றதுக்குள்ளே வந்து லேட் ஆயிடுச்சு. நண்பா மதுரைக்குள்ளே வந்து வந்தாச்சு. கரெக்டாக வந்து தெப்பக்குளத்துக்கிட்ட வந்து இருக்கும். இங்கே போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். மணி 9 கிட்டே ஆச்சு. நண்பா ஒரு வழியாக மதுரைக்குள்ளே இருந்து சிட்டிக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. பட் ஆனால் இங்கே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. மழை தூரிகிட்டு இருக்குது. ரொம்ப வந்தால் கண்டிப்பாக கேமரா எடுத்து உள்ளே வைக்கணும். நான் லாபம் ஒன்றும் அவ்வளோவா எடுக்கவே இல்லை. பார்ப்போம். கொடைக்கானல்லையுமே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கான். அங்கே இந்த இவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து அங்கே நேற்று போய் ஸ்டே பண்ணியிருப்பான் போல். ஸோ அதான் சொன்னால் அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறான்ட்டு. ஸோ ஓவராக மழை வந்தால் கண்டிப்பாகவே எடுத்து உள்ளே வைக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி பார்த்துப்போம். மேபி நிறைய பேர் வந்து வீட்டிலையே தான் இருப்பீங்க, வெளியே எங்கேயுமே போக முடியாமல். ஸோ நானும் 4 மாதமாக வீட்டுக்குள்ளேயே தான் கடந்தேன். இப்போ தான் வந்து வெளியே ஒரு வழியாக வந்து வரேன். ஸோ பக்கத்தில் இருக்க பிளேசஸ்க்காவது கோவிடும் வந்து ஒரு பக்கம் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து சேஃப்டியாக இருங்க. மாஸ்க் போட்டு சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்ட்டு வெளியே போனாலுமே வந்து மாஸ்க்கெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், சானிடைஸ் பண்ணுங்கள். ஓரளவு சோஷியல் டிஸ்டன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இது பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவு வந்து இந்த ரைடு ஃபுல்லாகவே க்ரௌடட் இல்லாத ஏரியா மாதிரி தான் வந்து இருக்கலாம்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப க்ரௌடு இருந்தால் அந்த சைடு வந்து போக வேணான்ற மாதிரி தான் ஒரு பிளானு. வாய்ஸ் பாருங்க, ஃபுல்லாக கீழேலாம் பச்சை பசேருன்ட்டு இருக்குது. ஃபுல்லாக இங்கெல்லாம் எனக்கு கேமராவில் பார்க்குறதுக்கு வந்து சரியாக தெரில என்ன ஏதுன்ட்டு. பட் ஆனால்
நேரில் வந்து சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பழனி 109 கிலோமீட்டர் போட்டிருக்கான். கேட்குறான்னு தெரில கைஸ். நடுவில் வந்து வாடிப்பட்டி கிட்ட வந்து இருக்கும். ஸோ ஃப்ரெண்டோட பைக்கில் வந்து பன்சி கார்டு வந்து அறுந்துருச்சு. ஸோ பேக் வந்து அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வழியாக வந்துட்டான். என்னடா ஆச்சு? என்னாச்சு? பாருங்க வந்து செஞ்சுட்டு கைஸ் கிட்டத்தட்ட நம்ம கொடைக்கானல் கீழே வந்துட்டோம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. அந்த அடிவாரத்துக்கு வந்து வந்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு 1 or 2 கிலோமீட்டர்ஸில் வந்து செக் போஸ்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹில்ஸ் ஏறுறது தான். ஜஸ்ட் பாருங்கள், இந்த மரம்லாம் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 8 மாதத்துக்கு 10 மாதத்துக்கிட்ட ஆச்சு. அப்போ கூட எனக்கு இந்த மாதிரி பார்த்த ஞாபகம் இல்லை. பட் ஆனால் இப்போ இன்னும் சூப்பராகவே இருக்குது ரோட்ஸ்லாம். ஸோ செக் போஸ்ட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. ஜஸ்ட் ஆனால் இந்த மரத்தை மட்டும் பாருங்கள். மரம் தென் வந்து இந்த மவுண்டெயின்ஸ் ஃபுல்லாக மேகம் வந்து உரசிக்கிட்டு போகுது. கேட்ட வரை வந்து எல்லாருமே மழை பெய்யுதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க மேலே. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இதுக்கப்புறம் மழை பெய்யாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். விளாக் வந்து நல்லா எடுக்கலாம். மேலே அம்மா அடி வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ என்னடா இதை ஓவர் ரியாக்ஷன் பண்ணுறான்ட்டு நினச்சிக்காதீங்க. என்னடா எல்லாத்துக்கும் வேறு லெவல்னு சொல்கிறான்ட்டு. பட் ஆனால் நீங்களே ரொம்ப நாள் கழித்து வந்து வெளியே இப்படிலாம் வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் தோணும். சூப்பராக இருக்குது. அந்த மேகம் வந்து அந்த இதை உரசிட்டு போகிறது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வாவ், அப்படியே ஒரு டனலுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை, ட்ரீ டனல். இன்னும் வந்து அந்த செக் போஸ்ட் வந்து வரல. எனக்கு தெரிஞ்சு அங்கே செக் போஸ்ட் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி போகிறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்ற மாதிரி தான் நான் விசாரித்த வரைக்கும் சொன்னாங்க. அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு தான் இடமும் இல்லை, மற்றபடி வந்து போகிறது வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை மாதிரி தான் சொன்னாங்க. ஃபுல்லாகவே ஹில்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செக் போஸ்ட்டில் நிப்பாட்டுறாங்களா திங் நிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்ட்டு பார்ப்போம். எல்லா வண்டியும் செக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓ ஓகே அப்படி தான் சொன்னாங்க. தமிழ்நாடு வண்டி வந்து மோஸ்ட்லி வந்து விட்டுறாங்க. அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தால் தான் வந்து பிடிக்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். ஆமாம், ஃபோன்ட்டு சொல்லிட்டாரு அவர். சரி சார் 1 by 1 போக சொன்னார். சீரியஸ்லி வந்து நான் கூட என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் சூப்பராக வந்து பேசி அனுப்புனார். 1 by 1 போங்கன்ட்டு அட்வைஸ் தான் கொடுத்தாரே தவிர மற்றபடி எதுவுமே பண்ணல. வாவ், எகைன் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு ஹில் ஸ்டேஷன் வந்து போக போகிறேன். இன்னும் கரெக்டாக 46 கிலோமீட்டர் வந்து இருக்குது. இங்கே போர்டு போட்டிருக்காங்க. மழை மட்டும் வராமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் மேலே ஏறினதுக்கப்புறம் மழை வந்து வரலாம். பின்னாடி இருந்து ஒருத்தன் அலப்பறையை கூட்டிகிட்டு இருக்கான் ஃபுல்லாக. ஆனால் பசங்களோட வந்தாலே வந்து இந்த ஒரு ஃபன்னுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. சும்மா என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஓட்டலாம். ஸோ எல்லாருமே வந்துடட்டும். லைனாக போனால் இன்னுமே நல்லாயிருக்கும். எப்போவுமே பார்க்குற அந்த ஒரு டேம் வியூ, மாஞ்சலார் டேமா சரியாக எனக்கு பேர் வந்து வரல. பட் ஆனால் அந்த டேம் வியூ வந்து சூப்பராக இருக்கும். வாவ், மேலே போயிட்டு யூடியூப் லைவ் போகலாம்ட்டு ஒரு யோசனையில் இருக்கேன். அங்கே டவர் கிடச்சா கண்டிப்பாகவே வந்து ஒரு லைவ் வந்து மேபி அந்த லைவ்லாம் வந்திருந்தா எப்போயோ பார்த்துருப்பீங்க. தலையார் ஃபால்ஸ்ரா. எனக்கு தெரிஞ்சு நான் பேசுகிறத விட அவன் பேசுகிறது தான் நல்லா கேட்குன்ட்டு நினைக்கிறேன். அந்தளவு கத்திக்கிட்டே வரான். 46லேருந்து 47 கிலோமீட்டர் ஆயிடுச்சு கொடைக்கானல் ஏறுறது. பசங்களாம் வந்துட்டாங்க. ஸோ மிரர் வழியாக எல்லாமே தெரிவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அழகே தொட்டாச்சு. நீ எனக்கு பாட்டு தெரியாதுப்பா, விட்டுருங்க. நான் பாட்டுக்கு அதுக்கப்புறம் அழகுறையாக பார்த்தா
பல்பு தான் ஆகும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து லடாக் வந்து போயிட்டுருக்காங்க. என்னால் வந்து இந்த வருஷம் வந்து போக முடியவில்லை. ஸோ ரொம்ப ஆசையாக பிளான் போட்டு இந்த வருஷம் வந்து போக முடியாமல் போச்சு. பட் ஆனால் நோ ப்ராப்ளம், நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து போவோம். அமௌண்ட்டை சேர்க்குறோம், பறக்கிறோம், அது எப்போன்னெலாம் தெரியாது. ஆனால் உறுதியாக ஒரு நாள் வந்து இதே நம்ம V3யில் லடாக்கும் கிளம்புறோம். ஸோ மாதம் வந்து அப்போ போவோம். எல்லா ரைடிங் கியர்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு ஜம்முன்னு கிளம்புவோம். கொஞ்சம் நேரம் வைசர் வந்து ஓப்பன் பண்ணலாம். தென் வந்து நான் மாஸ்க்கு போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆடியோ எப்படி கேட்குதுன்ட்டு எனக்கு தெரில. கொஞ்சம் நேரம் வைசர் வந்து ஓப்பன் பண்ணலாம்ட்டு பார்க்குறேன். அந்த ஒரு குளுமையான காற்று என் ஹெல்மெட்டுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். வாவ், நல்லா இருக்குங்க. தென் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து என்ட்ரிக்கு வந்து தமிழ்நாடு வெஹிக்கிள்ஸுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஒரு வழியாக கொஞ்சம் தூரல் வந்து நின்றுச்சு. ஸோ அதனால் மறுபடியும் கேமராவில் எடுத்து வந்து மாட்டிட்டேன். ஸோ எடுத்து மாட்டுறதே வந்து ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. சில்னஸ்லாம் ஆனால் நல்லாவே ஏறிடுச்சு கைஸ். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பண்ணைக்காடு வந்து வந்துடும். ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்தப்போ வந்து அங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டில், நம்ம சபரிஸ் ப்ரோ வீட்டில் வந்து தங்கணும் ஒரு நாள். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஃபேமிலி மாதிரி கவனிச்சுக்கிறாங்க. ஸோ இப்போயும் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஸோ வர்றேன்ட்டு. வர்றப்போ வந்து கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வேணால் போகலான்ற மாதிரி பிளானு. ஏன்னா ரிட்டன் வரப்போ வேறு ரூட் எடுக்கலாம்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து போகிறப்பே வந்து பார்த்துட்டு போயிடலாம்ட்டு. ரிட்டன் வரப்போ பழனி ரூட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்ன்ட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் ரிட்டன் இறங்குறப்போ வந்து கொடைக்கானல்லேருந்து பழனி ரூட்டு பிடிச்சிக்கிட்டு போகலாம்ட்டு இருக்கேன். வந்து யாருமே வராதனால ஃபுல்லாக அந்த பச்சை பசேருன்ட்டு பொல்யூஷனே ஆகாதனால நல்லா இருக்குது. கிளைமேட்டும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பச்சை பசேராக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ஃபுல் அண்ட் ஃபுல் சில்னஸ் வந்து சூப்பராக தெரியுது. கையிலலாம் சரியான சில்லாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்காண்டி தான் வந்தோம். டூரிஸ்ட் பிளேஸ் வந்து ஓப்பனில் இல்லைன்ட்டு தான் அந்த சபரிஷ் ப்ரோ வந்து சொன்னார். சரி ரைட்டு, அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த ரைடு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காண்டி தான் போயிட்டுருக்கேன். ஸோ நம்மளால் வந்து போக முடியலேன்ட்டு ரொம்ப தோணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே போயிட்டு ஜஸ்ட்டு நம்ம சுற்றி பார்க்கலனாலுமே கூட ஃப்ரீயாக வந்து இங்கே ஒரு 2 நாள் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் எகைன் போனால் கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓ மை காட், பாருங்க ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகிட்டு அருமையாக இருக்குது. நண்பா இப்போ வந்து கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா சில்லுன்ட்டு இருக்குது. ஸோ நம்ம பண்ணைக்காடை வந்து தாண்டியாச்சு. லாஸ்ட் டைம் வந்தப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஒரு ப்ரோ தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணார், சபரிஸ் ப்ரோன்றவர். ஸோ அவருக்கு கால் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரோ வந்திருக்கேன். ஸோ ரைட், அப்போ சொன்னேன் நான் ஆக்சுவலி நான் நெக்ஸ்ட்டு வந்து எப்போ வந்தாலும் உங்களை வந்து பார்த்துட்டு தான் ப்ரோ போவேன்ற மாதிரி சொன்னேன். ஸோ ஏன்னா அவ்வளோ ஹெல்ப் பண்ணார். வண்டி பஞ்சர் ஆச்சு. நைட்டு வந்து அவங்க அப்பா முதற்கொண்டு எங்கள் கூட 11 மணி வரை நின்று எங்கள் கூடயே நின்றுட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் போயிட்டு எங்களுக்கு வந்து டின்னர் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ மறக்க முடியாத மெமரிஸ் அதெல்லாம். ஸோ அதனால் அவர் கால் பண்ணி வந்து பேசினேன். ஸோ அவரும் வந்து ஏதோ ஒரு ஒர்க்கில் வந்து இருந்தாருன்னு சொன்னார். ஸோ அதனால் நான் ரிட்டன் வரப்போ உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன் ப்ரோன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே பாருங்கள் கைஸ், மிஸ்ட்டு பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகி போய்கிட்டு இருக்குது. கீழே தான் இருக்குது ஃபுல்லாக. மழை மட்டும் வராமல் இருந்தால் சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் வரலை.
ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வரலை. கைஸ் கிளைமேட்டை மட்டும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிஸ்ட் வந்து கவர் ஆகிருக்கு. ஃபுல்லாகவே மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ண முடியல. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மழை பெய்யறதுனால மறுபடியும் கோப்ரோவை கலட்டி வந்து வச்சிட்டேன். ஸோ நம்ம கூட வந்து ரைடர்ஸ்லாம் இவங்க தான். சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலெலாம் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்தப்போ இதுக்கு மேலெலாம் ஏறினேன். இப்போ வந்து ஃபுல் வந்து அந்த செடியாக வளர்ந்துருக்கனால ஏற முடியலை. தென் ஓகே கைஸ், மழை வந்து ஓவராக இருக்குது. நான் அப்படியே போயிட்டு ஒரு இடத்துல வந்து கண்டினியூ பண்ணலாம். நிறைய மரத்தை வெட்டியிருக்காங்க, எதுக்கு வெட்டியிருக்காங்கன்ட்டே தெரில. ஸோ இந்த மாதிரி ஊருக்கு வந்து மரம் தான் வந்து நல்ல ஒரு இதே கொடுக்குது. ஸோ அதை போய் வெட்டி வச்சுருக்காங்க. நண்பா ஆல்மோஸ்ட் வந்து மேலே கிட்ட வந்தாச்சு. இன்னும் ஒரு 10 to 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ மிஸ்ட்டுலாம் வந்து வேறு லெவலில் ஏறிக்கிட்டு இருக்கு நண்பா. மறுபடியும் தூறல் போடாமல் இருக்கணும். ஏன்னா என்ன நேரமாக என்னன்ட்டு தெரில. நான் கரெக்டாக வந்து கேமராவை எடுக்கணுன்ட்டு எடுத்து மாட்டுறேன். எடுத்த கொஞ்சம் நேரத்தில் வந்து தூறல் வந்துடுது. கேமரா கலட்டி கொஞ்சம் நேரம் ஆனால் ஃபுல்லாக நின்றுது. முன்னாடி ஒரு சொகுசு இல்லாத கார் போயிட்டு இருக்குன்னா ஆடி A6. அது சொகுசு கார் கிடையாது. இனிமே ஆடியை பார்க்கும்போதுலாம் அதுதான்டா ஞாபகம் வரும்னா. ஓ மை காட், இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே மிஸ்ட்டு. வாவ் டை. நானும் சரி ரைட்டு கிளைமேட்டை என்ஜாய் பண்ண வரான்ட்டு பார்த்தா மேலே வந்துட்டு என்னது வாழைப்பழத்தோட வெளியே போட்டு போயிட்டான் மறுபடியும் உள்ள. வாவ், மேகத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. மறுபடியும் மழை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆகிட்டே இருக்குது. மறுபடியும் வந்து இப்போ கேமரா எடுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இதுக்கு மட்டுமே வந்து ஒரு 10 வாட்டி நின்றுருப்போம் கைஸ். கொடைக்கானல் 12. நம்ம ஃபைனலாக வந்து நம்ம கொடைக்கானல் வந்து ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மழைன்னு தான் சொல்லணும். நான் கேமராவை எடுக்கிறேன், மழை வருது. கேமராவை எடுத்து உள்ளே வச்சிட்டா மழை நின்றுது. ஸோ இந்த மாதிரியே என்னென்னமோ பண்ணி ஒரு வழியாக வந்து கொடைக்கானல் வந்தோம். நம்ம இன்னும் ரூம் போடல, ரூம் இனிமேல் தான் தேடணும். இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட ஒரு இடமா. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து நம்ம லக்கேஜ்லாம் வச்சுட்டு இதுக்கப்புறம் போய் ரூம் தேடணும்.